நான் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வின்டர்ஸ் டைமில் பேர்ட்ஸ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்றது தான். குளிர்காலத்தில் மேக்ஸிமம் பேர்ட்ஸ் வந்து தாங்காதுங்க, கேஜ்லேயே வச்சுருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் கவர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தும் நான் கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் காரணம்னா, இந்த டிசம்பர் மாதம் பெய்ஞ்ச மழையில் பஜ்ஜீஸ் வந்து ஒரு 4 பஜ்ஜீஸ் இறந்துச்சு. ஸோ காக்டைல் ஆஃப்ரிக்கன்லாம் ஓரளவுக்கு நம்ம சேஃப்டி பண்ணிடணும் அப்படின்றது வச்சு அதை வச்சுருக்கேன். அதே மாதிரி மேக்ஸிமம் என்னோடய பேர்ட்ஸுக்கெலாம் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே வச்சுருவேன். இன்றைக்கி 8 மணி ஆகுது இன்னும் வைக்கல. காரணம் என்னென்னா, 8 மணிக்கு நம்ம 7 மணிக்கெலாம் சீக்கிரமாக வந்து வைக்கும்போதுனால ஜன்னலை ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஜன்னல் ஓப்பன் பண்ணும்போது அந்த குளிர் காற்று சில்லுன்னு அடிக்கும்போது பேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி உறங்கி உக்காந்துருது. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் வெயில் வரட்டும் அப்புறம் தான் ஃபுட் வைக்கிறேன். இப்போ வெயில் வந்ததுக்கப்புறம் தான் ஃபுட் வைக்கிறேன். இப்போ மணி ஒரு 8-8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. மணினாவது 8:30 இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இந்த ஜன்னலை திறக்க போகிறேன். ஜன்னலை திறந்துட்டு தான் ஃபுட்டுலாம் வைக்கணும். அந்த கேஜ் பாடிஷன்லாம் எடுக்கணும். இப்போ முதல்ல எடுத்துகிட்டு போகிறேன். அது எடுத்துட்டு அதை மற்றி சுற்றி கீழே வச்சிடலாம். அப்புறம் நைட்டில் மட்டும் போட்டுக்கலாம். நைட்டில் போட்டால் மட்டும் போதும். பகலில் வந்து வெளிச்சம் மேக்ஸிமம் பேர்ட்ஸுக்கு வேணும். நைட்டில் முடிஞ்ச அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். பேர்ட்ஸ் அந்த மாதிரி கவர் பண்ணுங்கள். நான் போய் ஓப்பன் பண்ணுறேன் கொஞ்சம் ஜன்னலை. ஏன் இந்த பக்கம் ஜன்னலில் வந்து ஓப்பன் பண்ணேன்னா, ஒரு ஜன்னல் வந்து விண்டோ கிடையாது. ஸோ பலகை வச்சுருக்கேன். அந்த பலகை வச்சுருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து ஓப்பன் பண்ணுறேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி விண்டோ பக்கத்தில் இருக்கிறதா எப்பயுமே எல்லாருமே பேர்ட்ஸ் அப்படி தான் வைப்பாங்க. ஓப்பனாகவும் வைப்பாங்க. இந்த மாதிரி ஜன்னல் பக்கத்தில் வைக்கும்போது நல்ல வெளிச்சம் வரும். அவ்வளோதான் வித்தியாசம். நான் உள்ளே வந்து அந்த கேட்டு தான். ஸோ அதனால் பலகை வச்சு மூடிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் எல்லாமே உள்ளே தான் இருக்குது. ஆப்ரிக்கன்ஸு ஓரளவுக்கு இப்போ ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வின்டர் டைமில் இந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருது ரொம்ப நல்லதுங்க பேர்ட்ஸுக்கு. இது வந்து எல்லாமே நம்ம காக்டைலு. இந்த காக்டைலையும் அந்த மாதிரி தான் மூடி வச்சுருக்கேன். இது என்ன எதை போட்டு மூடி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒன்றுமே இல்லைங்க, அரிசி கோணி தாங்க. அரிசி கோணியை கட் பண்ணி அதை போட்டு தான் மூடி வச்சுருக்கேன். இந்த அரிசி கோணியை விட சாக் கோணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சாக் கோணி வந்து குளிரை வந்து அந்தளவுக்கு உள்ளே வராது. இது எல்லாமே வந்து துணி கோணி தான். ஸோ துணி கோணின்றதுனால ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு காற்று உள்ளே போகும். சாக்கு அந்த நம்ம நெல்லுலாம் மூட்டை கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோணி போட்டிங்கன்னா நல்லாவே ப்ராடக்ட் ஆகும். மேக்ஸிமம் இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கனாவே பேர்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது ஜன்னல் விண்டோ ஓப்பன் பண்ணோடனே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக கத்திகிட்டே இருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் நம்ம இப்போ பேர்ட்ஸுக்கு ரொம்ப மெயின். இந்த வின்டரில் அதுக்கப்புறம் இந்த சம்மரில் இதெல்லாம் பேர்ட்ஸை காப்பாற்றுறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணாவே ஒரு காலத்தை சேவ் பண்ணாவே நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துட்ருக்கோம் பேர்ட்ஸு. ஸோ பேர்ட்ஸுக்கு நம்ம கரெக்டான உண்மையான ஒரு உழைப்பு இருந்தோம், அது நம்மளுக்கு உண்மையான ஒரு பலன் கொடுக்கும். நான் என்ன ஃபுட்டு வைக்கல, எல்லாமே கட்டிட்டுருக்காங்க ஃபுட்டுக்கு. பஜ்ஜீஸில் தான் ஒரு 4 பீஸ் இறந்துச்சு. எல்லாமே ஃபீமேல் நம்மகிட்ட இறந்து போனது எல்லாமே. ஸோ நிறைய குளிரானதுனால பட்ஜெட்டில் இறந்து போச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ப்ரொடெக்ட் பண்ணேன். இத்தனையும் நான் வந்து ரூம்குள்ளே தான் வச்சுருக்கேன். எங்கள் ஓட்டு வீடு. ஸோ அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாலே பார்த்திங்கன்னா நிறைய சில்னஸ் உள்ளே இறங்குது ஓட்டு மூலிமா. அதனால தான் நான் இப்போது இந்த டிசம்பர் மாதம் மழையில் தான் சரி ஓகே எல்லாத்தையும் மறுபடியும் கவர் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டுருக்கேன். ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணி மேக்ஸிமம் பேர்ட்ஸை பாதுகாத்தீங்கன்னாவே போதும், நல்லாயிருக்கும். அப்படியும் இல்லைனால கூட நீங்கள் லைட்ஸ் போடலாம். நல்ல ஒரு இந்த எல்இடி பல்ப்லேயே வந்து 1000 வாட்ஸ் எல்இடி பல்பு, அப்படி இல்லைன்னா இதுக்குன்னு நம்மளுக்கு பெட்ஸுக்குன்னே தனியாக பேர்ட்ஸுக்குன்னே பல்ப்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அந்த பல்பை போடலாம். ஆலோஜன் போடலாம். ஆலோஜன்லாம் போட்டிங்கன்னா ரூம் நல்ல ஹீட்டாக இருக்கும். எந்த ரூம் வந்து ஜன்னலை ஓப்பன் பண்ணாவே நல்லா ஹீட் வரும். ஸோ அதனால தான் நான் லைட்ஸ் போடல. பட் ஆனால் லைட் போட்டிங்கன்னா இன்னும் பெட்டர்மெண்ட்டான ஒரு ரிசல்ட்டு. எப்போயுமே வார்மாக இருக்கும் ரூமு. அந்த சில்னஸ் மேக்ஸிமம் இருக்காது. சில்னஸ் இல்லாமல் இருந்தாவே பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து எல்லாத்துக்கும் நான் பாக்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே கட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே இனிமேல் தான் பாக்ஸை வந்து திருப்பி விடணும். எல்லாமே மூடி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த குளிர் டைமில் போய் உட்காந்துதுன்னா இந்த கைகள்லாம் அப்படி இழுத்துக்கணும் பேர்ட்ஸோடையே உட்காந்து. அதனால தான் மேக்ஸிமம் இந்த சீசனில் பண்ணல. ஆனால் ஜனவரியிலேருந்து கம்பல்சரி ப்ரீட் பண்ணலாம். ஏன்னா ஜனவரியிலேருந்து தான் ப்ரீடிங் சீசனே ஸ்டார்ட் ஆகும். ஜனவரிலேருந்து உங்களுக்கு ஒரு மார்ச் வரைக்கும், மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நல்ல சீசன் ஆகும். அப்புறம் மேலேருந்து நீங்கள் ரெஸ்ட் கொடுக்கலாம் பேர்ட்ஸுக்கு. ஸோ மே மாதம் ரெஸ்ட் கொடுக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் பண்ணிக்கலாம்.
பேர்ட்ஸ் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கனாவே பேர்ட்ஸ் நல்லா இருக்குங்க. பார்த்துருப்பீங்க பேர்ட்ஸ்லாம் இப்போ விண்டோ ஓப்பன் பண்ணதும் இந்த சாக்கு பையெல்லாம் ஓப்பன் பண்ணதும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு. விண்டர் சீசனில் இந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி உங்கள் பேர்ட்ஸை நீங்கள் காப்பாற்றிங்கன்னா பேர்ட்ஸோட லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த விண்டர் சீசனில் இந்த மாதிரி காப்பாற்றுங்க. ஏன்னா வரதெல்லாம் இன்னும் குளிராக இருக்கும் 2 மாதத்துக்கு. முடிஞ்ச அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுங்கள் பேர்ட்ஸை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.